Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஸ்விங் மிஷின் ஃபுல் ஆயில் சர்வீஸ் தான் பண்ண போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்க்ரூ டிரைவரு, ஒரு சின்ன ஸ்க்ரூ டிரைவரு, ஒரு கட்டிங் பிளேடு, ஒரு ப்ரஷ், டூத் ப்ரஷ் இருந்தால் போதும், ஒரு கிளாத், அடுத்தது ஆயில். அந்த ஆயில் கடையிலே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் போய் ஸ்விங் மிஷின் போடணும்னு ஆயில் கேட்டினா கொடுப்பாங்க. அந்த எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுல்லாக வந்து அதுக்குன்னு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆயில் எந்தெந்த இடத்துல போடணுன்ட்டு அந்த இடம் எல்லாமே ஒரு 6 பாயிண்ட்ஸ் இருக்கும். இந்த இடத்துல இடத்துலையும் நீங்கள் வந்து ஆயில் விடுங்க. விட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த காட்டுற பாருங்க. இங்கே ஒரு இதுலேயே 3 பாயிண்ட் எடுத்து பாருங்கள். அந்த இடத்துல விட்டிங்கனாவே உள்ளே வரைக்கும் இறங்கும். அந்த ஆயில் இறங்கிச்சுனாவே உங்களுக்கு வந்து மிஷின் வந்து ஓடும்போது கட கட கடன்னு சவுண்டு வருது. இந்த மாதிரிலாம் வந்து சத்தம் இருக்காது, நல்லாயிருக்கும் மிஷின் வந்து. அடுத்தது வந்து இந்த இதை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே இருப்பாருங்க இந்த தையல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட். அது உள்ள அந்த இடத்துல வந்து நீங்கள் மேலேருந்து போட்டிங்கன்னா கூட அவ்வளோவா இறங்காது. சில இடத்துல இந்த இடத்துல எடுத்து ஓப்பன் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வந்து ஆயில் ஃபுல்லாக வந்து இறங்கும். இறங்கிச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். மிஷின் வந்து பார்த்திங்கன்னா தைக்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், சத்தம் இருக்காது, ஈஸியாக தையல் விடும், கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். வேலை செய்யறதுக்கு நம்ம ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம், இன்ஃபர்மேஷனான விஷயம்லாம். இந்த நூல் மாட்டுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து அதிகமாக வந்து ஃபால்ட் வரும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் இது பாருங்கள். இது வந்து நம்ம இந்த பாபினில் நூல் எடுத்துகிட்டு இந்த மேலே நூல் சுற்றி இதுக்குள்ளே எடுப்போம். இந்த இடத்துல தான் வந்து நூல் சுற்றும் போது நூல் வந்து அந்த அந்த நூலோட இது வந்து நிறைய வந்து அந்த ஸ்டோர் ஆகிடும். கைட்டம் பாருங்கள். ஒவ்வொரு எப்படி கைட்டுறீங்களோ எல்லாமே அப்படியே நீங்கள் வந்து ரிட்டன் அதில் போடணும். மாற்றி ஏற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு நூல் கட்டாகவும் நூல் சிக்கிக்கும், நூல் டைட்டாக இருக்கும். இதில் எடுக்கிற பாருங்கள். எப்படி நான் எடுக்கிறேனோ ஒவ்வொரு பார்ட்ஸாக எடுக்கணும். அதே மாதிரி சேம் D2 நீங்கள் ஃபிட்டிங் பண்ணும்போதும் பண்ணணும். வருது பாருங்கள். அந்த இடத்துல பாருங்கள், இவ்வளோ அழுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மிஷின் வந்து நூல் வந்து இழுக்கிறது வந்து சுத்தமாக வராது, க்ளீனாக வராது, சிக்கிக்கும். நூல் சிக்கிச்சுன்னா உங்களுக்கு வந்து நூல் கட் ஆகும். தைக்கும்போது நூல் கட் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே வரும் உங்களுக்கு. திருப்பும் போடும்போது இது எல்லாமே ஒரு மொத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாமே க்ளீன் பண்ணுங்கள். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. அதில் அந்த இழுக்கு எல்லாமே இருக்கும். அந்த கம்பியில் அந்த சைடில் மேலே எல்லாமே அழுக்கு இருக்கும். எப்படி நீங்கள் கைட்டினீங்களோ அதே மாதிரி ஃபிட்டிங் பண்ணணும். போடும்போது எல்லாமே தொடச்சிட்டு போடுங்க. சுத்தமாக போடும்போது அது பாருங்கள். இது வந்து இதுக்குள்ளே அந்த கம்பி இருக்கும். அந்த போயிடுவது உங்களுக்கு தெரியும். ஸ்ப்ரிங்கும் கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா ஸ்ப்ரிங் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த டைட்டாக பிடிக்கும். போடாமல் விட்டுரு போகிறீங்க. சில பேர், நிறைய பேர் அந்த தப்பு தான் பண்ணுறீங்க. எப்படி கைட்டுறீங்களோ அப்படி போட மாட்டீங்க. நிறைய விஷயத்த விட்டுறீங்க. அந்த விடும்போது தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வருது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே வீட்டில் பண்ணுங்கள். அப்படி முடியலன்னா டெக்னீஷியனை கூப்பிட்டு பண்ணுங்கள். மேக்ஸிமம் உங்களாலே பண்ண முடியும், நீங்களும் பண்ணலாம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது க்ளீன் பண்ணியாச்சு. இந்த நூல் பாபின் கீழே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்குறங்க பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வீட்டில் நீங்களே முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்விங் மிஷினை ஆயில் சர்வீஸ்லேருந்து க்ளீன் பண்ணிடலாம் நீங்களே. ஓகே, வீடியோ பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள்.